முன்னணி நடிகர்களுடைய படங்கள் அப்படின்னாலே அதற்கு பிரம்மாண்ட ஓப்பனிங் இருக்கும். விஜய் சார், அஜித் சார், ரஜினி சார் போன்ற டாப் ஹீரோக்களுடைய படத்துடைய ரிலீஸ் ஆகும் முன்னரே அதற்கான முன்பதிவு தொடங்கி நடைபெறுவதுண்டு. அதிலுமே முதல் நாள் முதல் ஷோவிற்கான டிக்கெட்டுகளை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் போட்டி போட்டுக்கொண்டு டிக்கெட்டுகளை புக் பண்ணுவாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டில் முன்பதிவு மூலம் அதிக வசூல் அள்ளிய டாப் 5 தமிழ் படங்களை பற்றியே பார்க்கலாம். நம்ம அஜித் சார் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் தான் 5வது இடத்துல இருக்கு. இந்த படத்திற்கான முன்பதிவு கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வருது. இது வரைக்குமே இந்த படத்திற்கு தமிழ்நாட்டில் முன்பதிவு மட்டுமே ரூபாய் 12.2 கோடி வசூலிட்டு இருக்கா. இந்த படம் பாத்தீங்கன்னா நாளைக்கு உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தை மகத்திருமேனி இயக்கியிருக்காரு. இது 3044 காட்சிகளுக்கான முன்பதிவு நிலவரம். அடுத்ததாக 4வது இடத்துல பொன்னியின் செல்வன் 1ஆம் பாகம் இருக்கு. இந்த படத்தை மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பல டாப் பிரபலங்கள் இந்த படத்துல இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா முன்பதிவு மூலமாக 12.49 கோடி வசூல் பண்ணிருக்கான். அடுத்ததாக 3வது இடத்துல தளபதி விஜய் அவர்களுடைய பீஸ் திரைப்படம். இந்த படம் பாத்தீங்கன்னா முன்பதிவின் மூலமாக 12.56 கோடி வசூலை எட்டி 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. 2வது இடத்துலமே தளபதி விஜய் அவர்கள் தான். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவான லியோ திரைப்படம் தான் 2வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா முன்பதிவின் வசூல் மூலமாக 13 கோடி ஈட்டியிருக்கா. தமிழ்நாட்டுல 2197 காட்சிகளுக்கான முன்பதிவு நிலவரம். அது கம்மியான காட்சிகள் திரையிடப்பட்டாலுமே முன்பதிவுல மாஸ் காட்டியிருக்கு. இறுதியாக 1வது இடத்துலமே தளபதி விஜய் அவர்கள் தான் பீஸ்ட் திரைப்படம் இருக்கு. முன்பதிவுல அதிக வசூல் அள்ளிய தமிழ் படங்களுடைய பட்டியல்ல முதலிடம் பிடிச்சிருக்கு தளபதி விஜய் அவர்களுடைய பீஸ். இந்த படம் பாத்தீங்கன்னா 2 வாரங்களுடைய முன்பதிவுல 15.5 கோடி வசூல பண்ணிருக்கா. இந்த படம் தான் ஆல் டைம் நம்பர் 1 ஆகவும் இருந்துட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய தமிழ் நியூஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.